திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியிலிருந்து நாகலாபுரம் செல்லும் வழியில் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா சமேதஸ்ரீ ஸ்ரீதேவி பூமாதேவி சமேதஸ்ரீ வைகுண்டவாச சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. திருத்தணியிலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த திருத்தலத்தில் பெருமாளுடைய திருநாமம் வைகுண்டவாசன், உற்சவமூர்த்தியினுடைய திருநாமம் நித்திய கல்யாண பெருமாள், அதுவும் இல்லாதல் அவருடன் கூட காளியமர்தனனும் நவநீத கிருஷ்ணனும் வேணுகோபால சுவாமியும் சுதர்சன ஆழ்வாரும் யோக நரசிம்மருடன் சேர்ந்து உள்ளார். அதற்கடுத்து சீதா சமேத ஸ்ரீ பத்ராச்சல ராமசுவாமி பெருமாள் கோவிலுக்கு பக்கத்தில் சன்னதியில் அமர்ந்துள்ளார். ஹரி ஓம். சஹஸ்ரசீர்ஷா புருஷஹ சஹஸ்ராக்ஷ சஹஸ்ரபாத் சபாமிம் விஷ்வதோ வ்ருத்வா அத்யதிஷ்டத் தசாங்குலம் புருஷ ஏவேதகும் சர்வம் யத் பூதை யச்ச பவ்யம் உதாமிருதத்வஸ்யேஷா நஹ யதன்னேனாதிரோஹதி ஏதாவானஸ்ய மஹிமா அதோஜ்யாயாகஶ்ச பூருஷஃ வாதோஸ்ய விஶ்வபூதானி த்ரிபாதஸ்யாமிருதம் திவி த்ரிபாதோர்த்வ உதை புருஷஃ வாதோஸ்யேஹ பவாத் புனஃ ததோ விஶ்வம் வ்யக்ராமத் சாசனானசனே அபி தஸ்மாத் விராட ஜாயத விராஜோ அதிபூருஷஹ சஜாதோ அத்யரிஷ்யத பஷ்சாத் பூமிமதோ புரஹ யத் புருஷேன ஹவிஷா தேவா யஜ்ஞமதம் வத வசந்தோ அஸ்யாசீராஜ்யம் கிரீஷ்ம ஜித்ம ஷரத்தவிஹி சப்தாஸ்யாசன்பரிதயஹ த்ரிஸப்த சமிதஃ க்ருதாஹ தேவாய யஜ்யந்தம் வானாஹ அபத்னன் புருஷம் பசும் தை யஜ்யம் பர்ஹிஷி ப்ரோக்ஷந்தே புருஷம் ஜாதமக்ரதஹ தேன தேவா அயஜந்த சாத்யா ரிஷயஶ்ச யே தஸ்மாத் யஜ்ஞாத் ஸர்வஹுதஹ ஸம்ப்ருதம் ரிஷதாஜ்யம் பசோகஸ்தாகஶ்சக்ரே வாயவ்யானே ஆரண்யாம் க்ராம்யாஶ்ச யே தஸ்மாத்யஜ்ஞாத் ஸர்வஹுதஹ ரிஷஸாமானி ஜஜ்ஞிரே சந்தாகும்ஸி ஜஜ்ஞிரே தஸ்மாத் யஜுஸ்தஸ்மாதஜாயத தஸ்மாதஶ்வா அஜாயந்த யேகேசோ பஜாததஹ காவோஹ ஜஜ்ஞிரே தஸ்மாத் தஸ்மாத் ஜாதா அஜாவயஹ யத் புருஷம் வ்யததுஹ கதிதா வ்யகல்பயன் முகம் கிமஸ்ய கௌ பாஹூ காஹூரூ பாதா உச்யேதே ப்ராஹ்மணோஸ்ய முகமாசீத் பாஹூ ராஜன்யக் க்ருதஹ ஊரோ ததஸ்ய யத்வைஷ்யஹ பத்யாகும் சோத்ரோ அஜாயத சந்திரமா மனசோ ஜாதஹ சக்ஷோ சூர்யோ அஜாயத முகாதிந்திரஶ்சாக்னிஶ்ச ப்ராணாத்வாயுரஜாயத நாப்ய ஆசீதந்தரிக்ஷம் சேஷ்ணோத்யோ சமவர்த்தத
पद्भ्याम् भूमिर्दिशश्रोत्रात् तथा लोकागुम् अकल्पयन् वेदाहमेतम् पुरुषम् महान्तम् आदित्यवर्णम् तमसस्तु पारे सर्वाणि रूपाणि विचित्य धीरः नामानि कृत्वाभिवदन् यदास्ते धाता पुरस्ताद्यमुदा जहार शक्रः प्रविद्वान् प्रदिशश्च तस्रः तमेवम् विद्वानमृत इह भवति नायः पन्था अयनाय विद्यते यज्ञेन यज्ञमयजन्त देवाः तानि धर्माणि प्रथमान्यासन् ते हनाकम् महिमानः सचन्ते यत्र पूर्वे साध्याः सन्ति देवाः अद्भ्यः सम्भूतः पृथिव्यैरसाश्च विश्वकर्मणः समवर्धताधि तस्य त्वष्टा विदधद्रूपमेति तत्पुरुषस्य विश्वमाजानमग्रे वेदाहमेतम् पुरुषम् महान्तम् आदित्यवर्णम् तमसः परस्तात् तमेवम् विद्वानमृत इह भवति नायः पन्था विद्यते जनाय प्रजापतिश्चरति गर्भे अन्तः अजायमानो बहुधापि जायते तस्य धीराः परिजानन्ति योनिम् मरीचीनाम् पदमिच्छन्ति वेधसः यो देवेभ्यः आतपति यो देवानाम् पुरोहितः पूर्वो यो देवेभ्यो जातः नमो रुचाय ब्राह्मये रुचम् ब्राह्मन् जनयन्तः देवा अग्रे तदब्रुवन् यस्त्वैवम् ब्राह्मनो विद्यात् तस्य देवा अशंवशे श्रीश्च ते लक्ष्मीश्च पत्न्यौ अहोरात्रे पार्श्वे नक्षत्राणि रूपम् अश्विनौ व्यात्तम् इष्टम् मनिधान अमुम् मनिधान सर्वम् मनिधान सहस्रशीर्षम् देवम् विश्वाक्षम् विश्वशम्भुवम् विश्वन्नारायणम् देवमक्षरम् परमम् प्रभुम् विश्वतः परमम् नित्यम् विश्वन्नारायणगुम् हरिम् विश्वमेवेदम् पुरुषस्तद्विश्वमुपजीवति पतिम् विश्वस्यात्मेश्वरगुम् शाश्वतगम् शिवमच्युतम् नारायणम् महाज्ञेयम् विश्वात्मानम् परायणम् नारायणपरम् ब्रह्मतत्त्वम् नारायणः परः नारायणपरो ज्योतिरात्मा नारायणः परः यच्च किञ्चिज्जगत्यस्मिन् दृश्यते श्रूयतेऽपि वा अन्तर्बहिश्च तत्सर्वम् व्याप्य नारायणस्थितः अनन्तमव्ययम् कविगुम् समुद्रेऽन्तम् विश्वशम्भुवम् पद्मकोशप्रतिकाशगुम् हृदयम् चाप्यथो मुखम् अथो निष्यामितस्यान्तुनाभ्यामुपरि तिष्ठति हृदयम् तद्विजानीयाद्विश्वस्यायतनम् महत् सन्ततगुम् शिलाभिस्तुलम् पत्याकोशसन्निभम्
Tasyante sushilagum sukshman tasmin sarvam pratishtitam Tasya madhye mahanakmir vishvaktir vishvato mukhaha Sokra bhukvi bhajan dirtannahara majarakkavihi Santapayatisvandehamapatadalamastakam Tasya madhye vanhishika anilo ardhva vyavasthitaha Nilato yada madhyastha vidyulleke vavasvara Nivara shuka vaddhan vipita vasya tanupama Tasya shikhaya madhye parama atma vyavasthitaha Sabrahma tajivasendra sokshara paramasvarat Ritagam satyam param brahma purudam krishna pingalam Urdhvaretam virupaksham vishvarupaya vainamaha Om Narayanaya vidmahe vasudevaya dhimahi Tanno Vishnu prachodayat Om Narayanaya vidmahe vasudevaya dhimahi Tanno Vishnu prachodayat Vishnortukam bhejyani pravachaya parthivani vimame rajagum siyo Kabhaya duttaragum sadhastam vijakramanas Tredharugaya vishnararatamasi vishna Vrishtamasi vishnasya presto vishnasyorasi vishna Dhruvamasi vaishnavamasi vishnavetva Tadasya priyam abhivata asyam Naro yatra devaya bhomadanti Urukramasya sagi bandhuritha Vishna afpade parame madhva utsaha Tadat Vishnastavate viryaya Mrugana bhimarkujara girishta Yasya rishutrisha vikramaneshu Adhikshijanti bhuvanani vishva Paramatraya tanuva vradhana Nate mahitraman vashnuvanti Ubhete vitmarajati prithumya vishna devatvam Paramasya vitse Vichakrame prithivi mehra jetam Kshetraya vishnar manusheta shasyan Dravado asya gira yojana saha Urakshitikum sujani majakara Trirdeva prithivi mehra jetam Vichakrame jatatcha sammahitva Pravishnu rastu tamasastha vijana Vedakvikyasyastha virasya nama Atho deva avaldu nayato vishnur vijakrame Prithumya saptadhama bhihi Idam vishnur vijakrame Tredhanidathe patam Sabodhamasya bhagam sure Trinipada vijakrame vishnur gopada abhyaha Tato dharmani dharayanne Vishnu karmani pasyatayato Pratani paspashe Indrasya yujyasakha Tad Vishnu paramam padagum sada pasyanti surayaha Diveva chakshura tatam
தத்விப்ராசாவிபஞ்சபோஜாக்ருபாகும் சத்ஸ்வமிந்ததே கிருஷ்ணோர்யத் பரமம் பதம். இந்த திருக்கோவில் பல்லவர் காலத்தில் சுமார் 1200 வருஷங்களுக்கு முன்பாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீ வைகுண்டவாசன் எழுந்தருளியுள்ளார். இந்த திருத்தலத்திற்கு ராமானுஜர் வந்திருந்து பெருமாளை சேவித்து திருமலை சென்றதாக ஸ்தல வரலாறில் உள்ளது. பெருமாள் இங்கு சதுர்புஜத்துடன் பக்தர்களுக்கு அனுகிரகிக்குமாறு அபய அஸ்தத்துடனும், ஒரு அஸ்தத்தில் சக்கரமும், ஒரு அஸ்தத்தில் சங்கமும், இன்னொரு அஸ்தத்தில் நெல் கதிரும் வைத்து கொண்டுள்ளதாக பெருமாளுடைய ஸ்தல வரலாறு. பெருமாள் ஒரு திருவடியை மடித்து கொண்டு ஒரு திருவடியை தொங்க விட்டு கொண்டிருக்கிறார். அந்த திருவடிக்கு கீழே 5 தலை கொண்ட ஆதிசேஷன் எழுந்தருளியுள்ளார். இதனால் இங்கு ராகு கேது மற்ற நவகிரகங்களுக்கான எந்த குறைகள் இருந்தாலும் இங்கு வந்து பெருமாளை சேவித்தால் பெருமாளுடைய அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஸ்தலத்தினுடைய விசேஷம் என்னவென்றால், நம்முடைய பெருமாளுக்கு வலது கையில் உள்ள சக்கரம் தெற்கு திசையை நோக்கி வைத்து கொண்டுள்ளார். போர்க்காலத்தில் பெருமாள் இந்த சக்கரத்தை பிரயோகம் பண்ணதனால் இந்த சக்கரம் பிரயோக சக்கரமாக கருதப்படுகிறது. பிரயோக சக்கரம் பெருமாளை சேவித்தால் பரிபூர்ண அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பது சந்தேகமில்லை. இதனால் பக்த கோடிகள் அனைவரும் பெருமாளை வந்து 3 முறை வந்து சேவித்துவிட்டு சென்றால் முழு பலன்களும் பக்தர்களுக்கு கிடைக்கும். பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் நிஜமானந்தம் நாரணமே. ஓம் நமோ நாராயணம் ஸ்ரீ ஜய நாராயணம். ஓம் நமோ நாராயணம் ஸ்ரீ ஜய நாராயணம். ஸ்ரீ ஹரி நாராயணம் நமோ நமோ நாராயணம். ஸ்ரீ ஹரி நாராயணம் நமோ நமோ நாராயணம். பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் நிஜமானந்தம் நாரணமே. பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் நிஜமானந்தம் நாரணமே. ஜீவானந்தம் தருமரவிந்தம் ஜீவானந்தம் தருமரவிந்தம். நீதானே ஹரி மாதவமே நின் நிழல் தருமே பரிபூரணமே. கோவிந்தம் பஜ கோவிந்தம் ஹரி கோபாலம் பரமானந்தம். கோவிந்தம் பஜ கோவிந்தம் ஹரி கோபாலம் பரமானந்தம். பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் நிஜமானந்தம் நாரணமே. கோவிந்தா நாராயணபரம் பிரம்மதத்வம் நாராயணபரஹ. நாராயணபராத்யாதாத்யானம் நாராயணபரஹ. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். பரமானந்தம் முறையும் மந்திரம் ஸ்ரீவைகுண்டம் லோகமதே. பரமானந்தம் முறையும் மந்திரம் ஸ்ரீவைகுண்டம் லோகமதே. புனரபி ஜனனம் புனரபி மரணம் எழுதிய வதனம் புரிகிற சயனம் அறிந்து கொண்டோமே காத்தருளே. ஹரிஹரி என்போம் காத்தருளே. நிஜமானந்தம் நாரணமே.
Govinda நாரதன் கொஞ்சும் நாதமையே நாரண பந்தம் நாடுது நெஞ்சம் நாரதன் கொஞ்சும் நாதமையே கருணானந்தம் சுரந்திடும் மந்தம் வலம் புரி சங்கம் இடம் பெறும் அங்கம் அளந்தோ அறிந்தோ மாதவனே கோவிந்தம் பஜ கோவிந்தம் நிஜமானந்தம் நாரணமே பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் நிஜமானந்தம் நாரணமே ஜீவானந்தம் தருமரவிந்தம் ஜீவானந்தம் தருமரவிந்தம் தானே ஹரி மாதவமேனின் நிழல் தருமே பரிபூரணமே